ஹலோ பிராண்ட்ஸ், அப்புறம் ஸ்டார்ட் பண்ண பிராண்ட்ஸ். அண்டை வீட்டு தேநீர் வாசமோ, ஆறு போன்ற நேசமோ, பக்கம் நின்றும் தூர தேசமோ, பாதை பூவின் பாசமோ, பூவைத்தான் நிலாவில் இறைத்தான் தடாது கீற்றில் நிலாவில் இறைத்தான் நிலவள் வீடியோஸ் இருக்கும்போது அது நல்ல ஃபீலா இருக்கும். அன்பரே என் வழியில் சேர்ந்தவரே, அன்பரே புன்னகைகள் சேர்த்தவரே, அன்பரே பேருந்திலே பாட்டிவரே, அன்பரே ஜன்னல் வழி காற்றிவரே, பத்த வச்சானே இன்பத்தை தொட்டு